வணக்கம், வெல்கம் டு விகேஆர் என்டர்பிரைசஸ். நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நம்மளுடைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி இது வந்து பிளேஸ் பண்ணிட்டாங்க, ஆர்டர் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர் டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம், என்ன ரேட்டுக்கு தரோம், என்ன பண்றோம்ட்டு நீங்க பாத்துக்குவீங்க. ஒன்ஸ் நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணி புக் பண்ணி வெளியில எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நீங்க ஆர்டர் பண்ணாலையும் பேக்கிங் இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு பக்காவா பேக் பண்ணி வேப்பர் ஷீட் சுத்தி பாக்ஸ் பீஸோட உங்களுக்கு பேக்கேஜ் பண்ணி ப்ராப்பரா அனுப்புவோம். எந்த விதமான உங்களுக்கு டேமேஜஸோ வெறும் ஃப்ரிட்ஜோலாம் வராது. இது பாத்தீங்கன்னா 230 லிட்டர் 4 ஸ்டார் ஃப்ரிட்ஜ். 230 லிட்டர் 4 ஸ்டார் சஃபர் ஐபிஎஸ் ப்ளூ கலர் ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜ் ஆனியன் ட்ரே மாடல். கீழே உங்களுக்கு ஆனியன் ட்ரே வந்துடும். ஸ்டோரேஜ் கேப்பபிலிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 ட்ரே, ஒரு ஃப்ரூட் ட்ரே, இங்க ஒரு 4 ட்ரேஸ் வந்துடும். உங்களுக்கு எக் ட்ரே வந்துடும், மில்க் பேட் வந்துடும், ஃப்ரீசர் பாக்ஸ் வந்துடும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 8 மெம்பர்ஸ் இருக்கிற வீட்டுக்கு தாராளமா யூஸ் பண்ணலாம். நமக்கு ஆர்டர் பண்ண கஸ்டமர் வந்து அவர் கடைக்காக வாங்குறாரு, கமர்ஷியல் யூஸ்க்காக. இது இப்ப டெலிவரிக்கு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி பேக் பண்ணிருக்கோம், பாக்ஸோட பேக் பண்ணி இப்ப நம்ம டெலிவரி அனுப்புறது. 230 லிட்டர் 4 ஸ்டார் ஆனியன் ட்ரே ஃப்ரிட்ஜ். எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 28,000. விகேஆர் என்டர்பிரைசஸோட ஹோல்சேல் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 18,000 ரூபாய்க்கு தரும். 18,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 230 லிட்டர் 4 ஸ்டார் ஆனியன் ட்ரே ஃப்ரிட்ஜ் ஃபுல் கேப்பபிலிட்டியோட ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. பக்கா பேக்கிங்ல பாக்ஸ் பீசஸோட இப்ப டெலிவரி போகுது. நீங்க எங்க இருந்து போன் பண்ணாலும் சரி, பக்கா பேக்கிங்கோட ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் இல்லாத ஃபுல் பேக்கிங்கோட உங்களுக்கு வந்துடும். டென்ட்னா டென்ட்னு சொல்லுவோம், டென்ட் இல்ல ஃபுல் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது, பியூர் பீஸ்னா பியூர் பீசஸ் சொல்லுவோம். நன்றி.